என்று நினைத்தாயோ அப்படின்ற தலைப்பைத்தான் நான் தேர்ந்தெடுத்தேன். உங்களில் சில பேருக்கு இதை எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கும். ஒரு வேளை இது ரஜினி படத்தில் வந்த ஒரு வசனம்னு கூட உங்களில் சில பேர் நினைக்கலாம். இது உண்மையில் மகாகவி பாரதியினுடைய கவிதையிலே இருக்கிற ஒரு வரி. தேடிச்சோறு நிதம் தின்று பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி மனம் வாடி துன்ப மிக உழன்று பிறர் வாட பல செயல் புரிந்து நரை கூடி கிழப்பருவம் எய்தி கொடுங்கூற்றுக்கு இறையென பின் மாயும் வேடிக்கை மனிதர் போல் நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ என்று மகாகவி பாரதி கேட்ட அந்த கவிதையிலிருந்து ஒரு வரியை என் தலைப்பாக இன்றைக்கு தேர்ந்தெடுத்து கொண்டேன். சில சமயம் வாழ்க்கையை நமக்கு ரொம்ப பாடங்களை சொல்லி கொடுத்துக்கிட்டே இருக்கும். வீழ்வேன் என்று நினைத்தாயோன்ற தலைப்பை நான் எடுத்துக்கொண்டதாலோ என்னவோ இந்த அரங்கத்துக்குள்ள நுழையிற போதே கால் ஸ்லிப்பாகி கீழே விழுந்துட்டேன். இங்க இந்த இடத்துல என் ஃப்ரெண்டு நளினி பக்கத்துல இருந்தா அப்படியே என்னை பிடிச்சிக்கிட்டா. இது மெட்டஃபாரிக்கலா, அதாவது இதை ஒரு தத்துவ ரீதியாக பார்க்கலாம். வாழ்க்கை பல சமயங்களில் என்ன செய்யும் என்றால், ரொம்ப நல்லா நான் நடந்துகிட்டே இருக்கேன்ற போது கீழே தள்ளிரும். நம்மளை யார் தள்ளி விட்டாங்கன்னு கடைசி மட்டும் நமக்கு தெரியாது. பக்கத்திலேயே நடந்து வந்துட்டு இருந்த யாராவது உறவுக்காரர்களா கூட இருக்கலாம், நம்ம ரொம்ப நமக்கு நல்லது செய்யறவங்கன்னு நினைச்சுக்கிட்டவங்களாவும் இருக்கலாம், அல்லது எதுவுமே இல்லாமல் வாழ்க்கையை அதுவரை நாம் வாழ்ந்து வந்த அந்த ஸ்டைல் அதுவே ஒரு காரணமா இருக்கலாம். எந்த காரணமுமே இல்லாமல் விதி கூட ஒரு காரணமாக இருக்கலாம். கர்மாப்பா, இந்த நேரத்தில் நீ விழணும்னா விழணும், நீ விழக்கூடாது. நீ எவ்வளவு ஸ்டிக்க பிடிச்சிட்டாலும் ஒருவேளை நீ விழுந்துருவ. தட் இஸ் யுவர் கர்மா என்று சொல்லுவார்கள். அப்ப எப்படி விழுந்தேன்னு தெரியாது. ஆனா ஒரு விஷயம் சந்தோஷமா நம்ம எல்லாரும் நினைச்சு பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னா, விழாம ஒரு பயம் இருக்க முடியாது. அதுதான் நமக்கு சந்தோஷமான விஷயம். இப்போ நம்ம வீட்டில் கரண்ட் போனால் என்ன பண்ணுவோம்? இப்போ பெரும்பாலும் போகிறதுல இன்வெர்டர் இருக்குது. நம்முடைய இளமை காலத்துலலாம் திடீர்னு பவர் போன உடனே என்ன செய்வோம்? உடனே அவசரமாக ஓடி வெளியில் போய் பக்கத்து வீட்டில் பவர் போயிருக்கான்னு பார்ப்போம். தெரு முழுக்க பவர் இல்லைன்னா அப்பாடி எல்லா வீட்டுக்கும் போயிருக்கு. யாராவது ஒருத்தர் ஃபோன் பண்ணுவாங்க, பவர் வந்துடும் அப்படின்னு சந்தோஷமா இருப்போம்ல. வாழ்க்கையில் சில சமயங்களில் கீழே விழுகிற போதும் அப்படித்தான். ஒரே ஒரு மகிழ்ச்சி, எல்லாரும் விழுந்திருப்பாங்க. விழுந்தவன் அத்தனை பேரும் உடனே எந்திரிச்சு நான் விழுந்ததை யாராவது பார்த்தாங்களா அப்படின்னு முதல்ல கவனிச்சிருப்பாங்க. யாருமே பார்க்கலன்னா எதுவுமே நடக்காத மாதிரி தைரியமா எழுந்து நடந்துருவோம். ஒரு 4-5 பேர் பார்த்தா, ஐயோ விழுந்துட்டீங்களா, கை பிடிச்சிக்குங்க, எந்திரிக்குங்க அப்படின்னு சொல்லும்போது நமக்கு சே எல்லாரும் நல்லா தானே நடக்கிறாங்க, நான் மட்டும் கீழே விழுந்துட்டேனே அப்படின்னு ஒரு எண்ணம் வரும். நான் ஐ ஹவ் கான் த்ரூ தட் ஃபேஸ் இன் மை லைஃப். போன ஆகஸ்டில் ரொம்ப ரொம்ப ஹெக்டிக்கான ஒரு வீக். எனக்கு அலுவலகத்தில் ஒரு மைக்ரேஷன் நடந்துட்டு இருந்த ஒரு கட்டம். உங்கள் எல்லாருக்கும் தெரியும், ஒரு மைக்ரேஷன் அது டெக்னாலஜி மைக்ரேஷனாக இருக்கலாம், ப்ராசஸ் மைக்ரேஷனாக இருக்கலாம், மர்ஜர்ஸ் அக்விசிஷன், இந்த மாதிரி மைக்ரேஷன்ஸ் நடக்கிற போது ரொம்ப பிஸியாக இருக்கும். அந்த மாதிரியான ஒரு வாரம். அந்த வாரத்தில் அந்த ஞாயிற்றுக்கிழமை கூட அலுவலகத்தில் ஒரு கால் அட்டன் பண்ணிவிட்டு அன்றைக்கி சாயங்காலத்தில் ஒரு நிகழ்ச்சிக்காக போயிருந்தேன். மேடையில் நின்று பேசிக்கிட்டு இருந்த போது எனக்கு திடீரென்று ஒரு உடல்நலக்குறைவு ஏற்பட்டது. இந்த உடல்நலக்குறைவு ஏற்பட்டதுன்றதுக்கு முன்னாடி எனக்கு எந்த விதமான அறிகுறிகளுமே இல்லை. சபரெக்னாய்டு அன்யூரிசம் என்று சொல்லப்படுகின்ற ஒரு பிரச்சனை. மூளைக்கு போகிற இரத்த குழாய்களில் ஒரு குழாயில் ஒரு சின்ன ஒரு இன்ஃப்ளமேஷன் இருந்திருக்கு. அந்த இன்ஃப்ளமேஷன் பர்ஸ்ட் ஆயிருக்கு. இது ஏன் முன்னாடியே நீங்கள் கண்டுபிடிக்கல மேடம் என்றால் கண்டுபிடிக்கவே முடியாது. மருத்துவ உலகத்தில் அப்படித்தான். வேற ஏதாவது ஒரு காரணத்துக்காக பிரெயின் ஸ்கேன் பண்ணிட்டு இருந்தால் மட்டும்தான் இதை கண்டுபிடிக்க முடியுமே தவிர அதர்வைஸ் இது இருக்குன்றது வெளியில தெரியாது. அதற்கான அறிகுறிகள் எதுவும் கிடையாது. இது ஏற்பட்ட பிறகு ஒரு 3 மாதம் கழிச்சு தான் எங்கள் வீட்டுக்காரர் என் ஃபோனை எனக்கு கொடுத்தாரு. அது மட்டும் ஃபோன் நாட் அலவுட். என்ன நல்லா இருந்ததுன்றீங்க 3 மாதம் ஃபோன் இல்லாமல்? வாழ்க்கை அவ்வளோ மகிழ்ச்சியாக இருந்தது.
3 மாதம் கழித்து ஃபோனை எடுத்து கூகுள் பண்ணி சப்அரக்னாய்டு ஆன்யூரிசம் வாட் இஸ் இட்னு பார்த்தா கூகுள் வந்து தும்மல் வந்தாலே நீ அநேகமாக போயிடுவ, இட் இஸ் ஃபேட்டல் அப்படின்னு தான் சொல்லும். இது நிஜமாவே சீரியஸான ஒரு நோய் இல்லையா? இதை பார்க்குற போது கூகுளில் வந்து குரோசினுடைய சைடு எஃபெக்ட்ஸ் பார்த்தா கூட கேன் பி ஃபேட்டல்னு போட்டிருக்கோம். இது உண்மையிலேயே சீரியஸான ஒரு பிரச்சனை என்கிற போது முதல் சென்டென்ஸே அப்படி தான் இருந்தது. இட்ஸ் அ லைஃப் த்ரெட்டனிங் டிசீஸ் என்பது தான் இருந்தது. இப்போ த வேர்ல்ட் ஆப்ரேட்ஸ் ஆன் டேட்டா. எல்லாமே வந்து புள்ளி விவரங்களினுடைய அடிப்படையில் தான் எல்லா நிறுவனங்களும் எல்லா முடிவுகளையும் எடுக்கிறார்கள். ஸோ எனக்கு வந்து அந்த நோயை பற்றிய ஒரு டேட்டா பாயிண்ட் என்னவென்றால், இந்த நோய் வந்தவர்கள் 12% தான் திரும்பவும் பேசி நடக்கக்கூடிய அளவு ரிவைவ் ஆகிறாங்க. 88% வந்து ஏதாவது ஒரு விதத்தில் பாதிக்கப்படுகிறார்கள். இப்போ நான் 88இல் ஒருத்தியா இல்லாமல் 12இல் ஒருத்தியா இருப்பதற்கு முதலில் கடவுளுக்கு நன்றி. ஏனென்றால் அது என்னுடைய சாய்ஸ் இல்லை. நான் போய் கடவுள்கிட்ட சொல்ல முடியாது, இது பாருப்பா இந்த 88இல் என்னை போட்டுறாத, அந்த 12இல் நான் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோ, நான் சொல்ல முடியாது. அப்போ கடவுள் ஏதோ ஒரு காரணத்துக்காக நம்மை வாழ்க்கையில் சில பகுதிகளில் வைக்கிறார். இப்போ நம்ம ஒரு ரோட்டரி கான்ஃபரன்ஸ் நடத்திக்கிட்டு இருக்கீங்க. நீங்கள் உங்களில் பல பேர் இங்கே என்னை அழைத்து கொண்டு வந்த ரோட்டேரியன் திரு கோபிநாத் அவர்கள் வருகிற போது என்னிடம் சொல்லி கொண்டு வந்தார், டயாலிசிஸ் செய்து கொள்கிற நிறைய நோயாளிகளுக்கு சுழற்சங்கங்கள், ரோட்டரி சங்கங்கள் இப்போது பெரிய அளவிலே உதவி செய்து கொண்டிருப்பதாக சொன்னார். என்னுடைய வாழ்த்துக்கள். ஏனென்றால் எத்தனை பேர் அதில் கஷ்டப்படுறாங்கன்றதை நான் வந்து கண்கூட பார்த்துட்டு இருக்கேன். பணம் இருக்கிறவர்களும் கஷ்டப்படுகிறார்கள், ஏன்னா ஸ்லாட்டே கிடைக்காது. ராத்திரி 2:30 மணிக்கு போய் டயாலிசிஸ் பண்ணிக்கிறவங்களும் இருக்காங்க சென்னையில். உங்களுக்கு தெரியுமா? என்னங்க பேய் உலாவுற வேலையில் போய் டயாலிசிஸ் பண்ணிக்கிறீங்களா? அந்த ஸ்லாட்டு தான் மேடம் கிடச்சிருக்குன்றாங்க. ராத்திரி 2:30க்கு போய் டயாலிசிஸ் செய்கிறவர்கள் அடுத்த நாள் காலையில் வெளியூர் போகிறதுக்காக விமான டிக்கெட் வாங்கிக்கிட்டு ஏர்போர்ட்டுக்கு செக்யூரிட்டிக்கு போகிறதுக்கு முன்னாடி டயாலிசிஸ் பண்ணிவிட்டு அப்படியே செக்யூரிட்டிக்கு போகிறாங்க. என்ன, ஏன் இப்படி செய்கிறீங்க? ஸ்லாட் இல்லை, மெஷின்ஸ் இருக்குது, ஸ்லாட் இல்லை. இது அஃபோர்ட் பண்ண கூடியவர்களுக்கு, அஃபோர்ட் பண்ண முடியாதவங்களுக்கு. அப்போது வாழ்க்கை உங்களை அல்லது உங்களில் பல பேரை தேர்ந்தெடுத்து ஒரு இடத்துல வைத்திருக்கிறது. எந்த இடம் என்றால், வருந்துகிறவர்களுக்கு உதவியாக ஒரு கரத்தை நீட்டக்கூடிய இடத்தில் உங்களை வாழ்க்கை வைத்திருக்கிறது. நாம் மற்றவர்களுக்கு உதவி செய்கிறோமே, அவர்கள் என்னிடம் நன்றியோடு இருக்க வேண்டும்னு நம்ம நினைக்கவே கூடாது. உதவி செய்கிற இடத்தில் நாம் வைக்கப்பட்டிருக்கிறோமே என்று நாம் தான் நன்றி செலுத்த வேண்டும். இது உண்மையிலேயே நான் கற்றுக்கொண்ட பாடம். அப்போ அந்த 88ல் இல்லாம 12இல் கடவுள் என்னை வைத்தார். அதற்கு காரணம் உங்களைப் போல எத்தனையோ பேர் எனக்காக நான் திரும்ப எழுந்து வர வேண்டும், திரும்பவும் நான் பேச வேண்டும் என்று செய்து கொண்ட பிரார்த்தனை. மதங்கள் கடந்து எத்தனையோ பேர் என்னுடைய பிரார்த்தனை. ஆனால் அதில் நான் என்ன கற்றுக்கொண்டேன் என்றால், அந்த மருத்துவமனையிலே நான் இருந்தபோது 22 நாள் கம்ப்ளீட்டாக படுக்கையிலே தான் இருந்தேன், பெட்டில் தான் இருந்தேன். 11 நாள் ஐசியூவில் இருந்தேன். அதற்கு பிறகு ரூமில் இன்னொரு 11 நாள். அந்த 22 நாளில் நிறைய பாசுரங்களை சொல்லிக்கொண்டே இருந்தேன். மகாகவி பாரதியினுடைய வரிகளை சொல்லி கொண்டிருந்த போது இந்த ஒரு வரி அப்படியே என்னை எழுந்து நிற்க வைத்தது. நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ. இந்த வரி ரொம்ப முக்கியமான வரி. இங்கே நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்கீங்க, சகோதர சகோதரிகள் இருக்கீங்க. எல்லாருக்கும் மனசில் ஏதோ ஒரு சின்ன வருத்தம் வாழ்க்கை மேலே இருக்கத்தானே இருக்கு. எல்லாரும் நல்ல வசதியாக இருக்கும், மகிழ்ச்சியாக இருக்கும், குடும்பத்தோடு இருக்கும். இருந்தாலும் கூட ஏதேதோ சின்ன சின்ன வருத்தங்கள் இருந்து கொண்டே இருக்கிறது. இந்த வருத்தங்கள் வருகிற போது, எதிர்பாராத விதமாக வாழ்க்கை நம்மை கீழே தள்ளி விடுகிற போது, நாம் சொல்ல வேண்டிய ஒரே மந்திரம், மந்திரம்ன்ற வார்த்தையை நான் இங்கே யூஸ் பண்ணுறேன், மந்திரம் இதுதான். நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ என்று கேட்கிற போது எழுந்து நிற்பதற்கான சக்தி நமக்கு வந்து விடுகிறது. அந்த சக்தி தான் நமக்கு இப்போது தேவை. அந்த சக்தியை பெறும்போது என்ன விஷயங்களை நான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
மருத்துவமனையில் இருந்தபோது நான் தெரிஞ்சுக்கிட்ட மிக மிக முக்கியமான விஷயம், அம்மாவை வெயிட் பண்ண வைக்காதீங்க, இன்னைக்கே சொல்லிடுங்க. உலகத்திலேயே பேசாமல் பாசத்தை காட்டுகிற ஒரே ஒரு ஜாதி இருக்கிற, அது அப்பாக்கள் என்கிற ஜாதி தான். ஒரே ஒரு உயிர் தான் நமக்காக கூடவே இருக்கும், அது உங்களுடைய வாழ்க்கை துணை மாத்திரம்தான்.